அனைவருக்கும் வணக்கம். நான் சுபாஷ் கல்யாணுங்க. எங்கேயோ தூரதேச நாடுகள்ல இருந்த இந்த நீரிழிவு நோய் படிப்படியா இந்தியாவுக்குள்ள கார்பரேட்காரங்களால கடத்தப்பட்டு இன்னைக்கு எங்க பார்த்தாலும் டயபெட்டிஸ் சென்டர் வந்துடுச்சு. அது ஏதோ ஒரு அன்றாட வாழ்க்கையில போயிட்டு வர்ற ஒரு இடமாவும் இன்னைக்கு நம்ம ஆக்கி வச்சுட்டாங்க. எந்தெந்த நோயோ குணப்படுத்துற மருந்து கண்டுபிடிச்ச நம்ம கார்பரேட்காரங்க இந்த நீரிழிவு நோய் மட்டும் யாருக்கும் குணமடைஞ்சிடக்கூடாதுங்கிறது ரொம்ப தீர்மானமா இருக்கிறாங்க. அது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வியாபாரமா கொடி கட்டி பறக்குது. ஆமா, நாங்க தெரிஞ்ச விஷயம்தான். நீ என்ன சொல்ல வரேன்னு கேட்கறது எனக்கு தெரியுது. நம்ம முன்னோர்கள் எந்த உணவையும் உமிழ்நீரோட நல்ல மென்னு சாப்பிட்டு பழக்கப்பட்டு இருந்திருக்கிறாங்க. அதனாலேயே காலில் செருப்பு போடாம நடப்பாங்க, சைக்கிள் மிதிப்பாங்க, நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. இதனுடைய அன்றாட வாழ்வியல் பழக்க வழக்கங்கள் வேலை சார்ந்தே இருக்கிறதால எக்ஸசைஸ்ன்னு ஒன்று அவங்களுக்குலாம் தேவையில்லாமே போச்சு. பல கிலோமீட்டருக்கு நடந்து போவாங்க, நல்ல வேர்வை வடிகிற மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, நல்ல உணவு எடுத்துக்கிட்டாங்க. இப்ப நான் பாலிஷ்டு அரிசி, இப்ப நாமெல்லாம் அரிசியை பட்டை தீட்டி அதுக்கு சோப்பு எல்லாம் போட்டு வாஷிங் பவுடர் எல்லாம் போட்டு புல்பாட்டி தான் நமக்கு கொடுக்குறாங்க. அப்பெல்லாம் அப்படி கிடையாது. நெல்லை குத்தி சாப்பிட்டாங்க, அப்புறம் மிஷின்ல அரைச்சி கூட சாப்பிட்டாங்க. அது பாலிஷ் பண்றது இல்லை. இன்னைக்கு நவீனங்கிற பேர்ல நமக்கு பாலிஷ்டு அரிசி வந்தது ஒரு மிகப்பெரிய மைனஸ். இப்ப அதுல பிளாஸ்டிக் அரிசியும் இப்ப கலக்க ஆரம்பிச்சுட்டானுங்க. இப்ப நான் மேட்டருக்கு வரேன். இந்த நீரிழிவு நோயை குணப்படுறதுக்கு நம்ம கிட்டேயே ஒரு மிக சிறந்த ஒரு மருந்து இருக்கு. ஐயா சைது துரைசாமி ஐயா கூட ரொம்ப பல இடங்கள்ல வலியுறுத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நான் பார்த்திருக்கிறேன். அது என்னன்னா, நம்மளுடைய உமிழ் நீர் இருக்குல்ல, அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் இருக்கு. எந்த உணவையும் நல்லா அமர உட்காந்து மென்னு சாப்பிட்டு உமிழ்நீரோட சாப்பிட சொல்றாங்க. அது நீராகாரமா இருக்கட்டும், திட ஆகாரமா இருக்கட்டும், நீங்க சாப்பிடும் போது அதை நல்லா மென்னு சாப்பிட்டாலே அந்த உமிழ்நீரானது வயிற்றுக்குள்ள போய் இந்த நீரிழிவு நோய்க்கான ஒரு மிகப்பெரிய ஒரு மருந்தா அது மாறுது அப்படின்னு அறிவியலாளர்கள் சொல்றாங்க. இது தெரியாம நம்மால் அந்த காலத்துல காலகாலமா அதெல்லாம் கடைபிடிச்சிருக்கிறாங்க. இதுதான் விஷயம். நம்ம இன்னைக்கு இருக்கிற இந்த கார்பரேட் உலகத்துல, பரபரப்பான வாழ்க்கையில, டிஜிட்டலைஸ் லைஃப்ல நாம எதுக்கு ஓடுறோம்னு தெரியாம நாமெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். இதை கொஞ்சம் கடைபிடிச்சு பாருங்க. இந்த உணவு உங்க நேரத்துல தயவு செய்து இந்த போனை எடுக்காம நாம அந்த உணவுல கவனம் செலுத்தி அதை சாப்பிட்றதுக்கு நாம பழக்கப்படுத்திட்டோம்னாலே போதும். குறிப்பா அந்த உமிழ்நீர் நம்ம மெல்லுகின்ற உணவோட கலந்து அதை கூழாக்கி மிழுங்கும் போது அது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணும். கடைபிடிச்சு பார்ப்போமே. நன்றி நண்பர்களே.